உங்களுக்கு சி செக்ஷனா இருக்கு, போஸ்ட்மார்ட்டம்ல உங்களுக்கு தும்மல் வருது, இருமல் வருது அப்படின்னா அந்த டைம்ல எனக்கு அடிவயிறு வலிக்குது, ப்ரெஷர் தெரியுதுன்னு ஃபீல் பண்றீங்களா? இப்போ அதுக்கு ஒரு குட்டி டிப் வந்து பார்க்கலாம். பக்கத்துல இருக்கிற ஒரு பெட்ஷீட்டையோ இல்லைன்னா ஒரு பில்லோவையோ வந்துட்டு இருமல் வர மாதிரி இருக்கும்போது இல்ல தும்மல் வர மாதிரி இருக்கும்போது அடிவயிறுல அப்படி வச்சுட்டு நீங்க இருமுறீங்க அப்படின்னா, தும்முறீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவு வந்து வலி தெரியாது. இது உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க குட்டி பில்லோ கூட நீங்க யூஸ் பண்ணலாம்.